ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழ் கதைங்க. நான் உங்களுக்கு ஒரு புராண கதை சொல்ல போகிறேன். திருஞான சம்பந்தர். சீர்காழிங்கிற ஒரு ஊரில் சிவபாத ஹிருதயங்கிற ஒரு பிராமணர் இருந்தாராம். அவர் பெரிய சிவபக்தராம். அவர் ஆச்சார அனுஷ்டானமெல்லாம் கரெக்டாக செய்வாராம். தினம் காலையில் சீக்கிரமாக கோயில் குளத்துக்கு போய் குளிச்சுட்டு சிவ பூஜை செய்வாராம். அவருக்கு ஞான சம்பந்தன்னு ஒரு குழந்தை இருந்தான். அவனுக்கு 3 வயசு. ஒரு நாள் அந்த பிராமணர் ரொம்ப சீக்கிரமாக காலையில் எழுந்திரிச்சு கிளம்பும்போது அவனும் எழுந்திரிச்சிட்டானான். அவனும் எழுந்திரிச்சு அப்பா அப்பா நானும் உங்களோட வருவேன் அப்படின்னு சொன்னானான். உடனே அவர் சொன்னாராம், வேண்டாண்டா கண்ணே, நீ ரொம்ப சின்ன குழந்தை, நீ வராத, அப்பா போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் குழந்தை ரொம்ப அடம் பிடிச்சு அழுதானான். இல்லைப்பா நான் வந்தாலே வருவேன் அப்படின்னானா. சரின்னு குழந்தைய தூக்கி தோளில் போட்டுட்டு அவர் குளத்துக்கு போயிருக்கார். அங்கே போய் குழந்தைக்கு பல்ல தேய்ச்சி குளிக்க வச்சு அவன் உடம்பு பூரா அழகாக திருநீர் பட்டையாக பூசி குளக்கரையில் உட்காரிடான்னு சொல்லிட்டு அவர் அனுஷ்டானம் செய்கிறதுக்கு போயிட்டாராம். அனுஷ்டானம் அப்படின்னா என்ன தெரியுமா? ரொம்ப நேரம் சிவனை நினச்சி பூஜை பண்ணுவாங்க, சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க, மந்திரம் ஜெபிப்பாங்க. அப்போது இடையில அவங்க குளத்துல குளிச்சுட்டு வருவாங்க. இப்படி சிவ அனுஷ்டானம் ரொம்ப பெருசு. அது ரொம்ப நேரம் ஆகிடும். குழந்தைக்கு 3 வயசு தானே. அந்த குழந்தை எத்தனை நேரம் பசி தாங்குவான்? ஞான சம்பந்தனுக்கு லேசாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் பா அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துருக்கான். அவர் அப்படி ஒரு ஜபம் அனுஷ்டானம் அப்படி இருந்த உடனே அவருக்கு அவன் கூப்பிட்டது காதிலே விழலை. கொஞ்ச நேரம் ஆனோடனே எல்லா குழந்தைங்களும் பசிச்ச உடனே என்ன சொல்லி அழுவாங்க? அம்மா அம்மான்னு கூப்பிட்டு அழ ஆரம்பிச்சிட்டானா. அப்போது அந்த நேரமாக பார்த்து சிவபெருமானும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் ஆகாய மார்க்கமாக போயிட்டு இருந்தாங்களாம். ரிஷப வாகனம் அப்படின்னா காளை வாகனம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஞானசம்பந்தன் அழறதை பார்த்துட்டு பார்வதி தேவிக்கு ரொம்ப மனசில் கருணை வந்துருச்சான். சிவன்கிட்ட சொன்னாங்களாம், அந்த குழந்தைக்கு நான் பால் ஊட்டிட்டு வந்துடுறேன், அது எப்படி அழுது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கீழே வந்து குழந்தைய மடியில் எடுத்து வச்சு பால் கொடுத்தாங்களாம் பார்வதி. பால் குடித்த உடனே ஞான சம்பந்தனுக்கு ஞானம் வந்துடுச்சு. ஏன்னா பார்வதி தேவியே பால் கொடுத்தாங்க இல்லையா, அதனால அவருக்கு ஞானம் வந்துருச்சான். அவ்வளோ சந்தோஷமாக அவர் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. திரும்ப பார்வதியும் பரமசிவனும் இந்த கோவில் குளத்துக்கு மேலே அப்படியே ரிஷப வாகனத்தில் இருந்தாங்களாம். யாரை பார்த்துட்டு? இந்த சிவபாத ஹிருதயரை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்களாம். எப்போ அனுஷ்டானம் முடிச்சு வருவார். அனுஷ்டானம் எல்லாம் முடிச்சு சிவபாத ஹிருதயர் திரும்பி அப்போ தான் குழந்தைய பார்த்தாராம். குழந்தை வாயில் பால் ஊட்டிகிட்டு இருந்துச்சான். ரொம்ப கோபம் வந்துருச்சான் அவருக்கு. உடனே அவர் என்ன கேட்டிருக்காரு? அவனை அதட்டி, எதில் அவனுக்கு இந்த பால் யார் கொடுத்தாங்க, நீ குடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டினாராம். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி அனுஷ்டானமாக இருக்கிறவங்க யார்கிட்டையும் எதையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்களாம். அப்படி ஆச்சாரமாக இருப்பாங்களாம். நம்ம குழந்தை யார் கொடுத்த பாலையோ குடிச்சிட்டாங்கன்னா அவருக்கு கோபம் வந்துருச்சு. அப்போது தன்னோட சின்ன கையை தூக்கி காட்டி மேலே இருக்க சிவபெருமானையும் பார்வதியும் காட்டி, தோடுடைய செவியன் விடையேறி தூவெண் மதிசூடி அப்படின்னு அப்போ தான் பாட ஆரம்பித்தாராம். ஞான சம்பந்தனுக்கு அப்போ இருந்த திருஞான சம்பந்தருங்கிற ஒரு பேர் எல்லாராலையும் கிடைச்சிது. அந்த குழந்தை ஒரு அவதார புருஷனாக இருந்து தன்னோட காலம் முழுக்க சிவபக்தியிலேயே இருந்து ஒரு பெரிய ஞானியாக இருந்தான் அப்படிங்கிறது இந்த கதை மூலமாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மளும் சின்ன வயசாக இருக்கும்போதே சுவாமி மேலே பக்தி பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சுவாமியும் நமக்கு நம்மளோட தேவைகளை தெரிஞ்சு நமக்காக காட்சி கொடுப்பாரு. நான் உங்கள் சாந்தி மணிவண்ணன். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன்